ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை நியூ சேனல். என் பேர் கிரண். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கோப்ரோவோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இதுதான் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க கோப்ரோ ஹீரோ 10 பிளாக். இது நான் எப்படியோ காசு சேர்த்து வச்சு நீங்கள் வாங்கிட்டேன். ஸோ இதை வச்சு ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி போட்டு ஒரு கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு பிளானு. அதை நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம், என்ன இந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கவரை திறந்தோடனே இந்த மாதிரி ஒரு நல்ல ஹாட் கேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதையே நம்ம ஒரு நல்ல கேரி கேஸாக கூட கொண்டு போயிடலாம். ஜிப் ஓப்பன் பண்ண உடனே உள்ளே தான் இருக்கார் நம்ம கோப்ரோ. இது ஒரு டம்மி அன்பாக்சிங் தான். நான் ஏற்கனவே இதை வந்து ஓப்பன் பண்ணி சார்ஜ்லாம் போட்டு செக் பண்ணிட்டேன் ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு. அப்படியே 9 மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளே, பேக்கு, எல்லா ரிவ்யூர்ஸும் இதே தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் கண்டென்ட்டுக்காக நானும் சொல்லுவேன். இது கூட ஒரு USB Type-C கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, மவுண்டிங் கிளிப் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறமா இந்த நாப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை டர்ன் ஆன் பண்ணி பார்ப்போம். எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, கோப்ரோ மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் எடுத்த ஃபுட்டேஜ்லாம் நான் மோஸ்ட்டாக வந்து நாளைக்கு உங்களுக்கு ஷூட் பண்ணி அந்த ஃபுட்டேஜை வந்து வச்சு ஒரு வீடியோ கண்டென்ட் க்ரியேட் பண்ணி நான் அதையும் இந்த யூடியூப் சேனல்லே கோப்ரோ எப்படி யூஸ் பண்ணி ஏதாவது பெட்டர் ஷாட் எடுக்க முடியுதெல்லாம் எடுத்து நாளைக்கு நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். இந்த கோப்ரோ நீங்கள் மற்றபடி ரிவ்யூஸ் எல்லாமே நீங்களே நெட்டில் பார்த்துக்கலாம். இந்த கோப்ரோ வச்சு என்னால் என்ன க்ரியேட்டிவாக ஷாட் எடுக்க முடியுதுன்றதை வந்து நாளைக்கு நான் இன்னொரு யூடியூப் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு நான் சத்தியமாக நாளைக்கு பண்ண மாட்டேன், கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவேன். அப்போ நீங்கள் பாருங்கள். ஸோ இப்போதைக்கு என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான்.